ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு செவிலியர் உலகம். மழைக்காலத்துலேயும் பனிக்காலத்துலேயும் வரக்கூடிய இந்த சளி இருமலுக்கு நொடியில் தீர்வு கிடைக்க நம்ம பாட்டி சொல்கிற 20 விதமான வீட்டு வைத்தியங்கள் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் ஏதாவது நீங்கள் ஒன்று ட்ரை பண்ணால் கூட உடனடியாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. மிளகு பொடியை ஒரு காட்டன் துணியில் முடிஞ்சு வச்சு காலையில் குளித்ததும் உச்சந்தலையில் தேய்ச்சி விட்டால் சளி தும்மல் பிரச்சனை எல்லாமே நீங்கிரும். மிளகுத்தூளோட கொஞ்சம் வெல்லம் நெய் சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டு வந்தால் சளி தொல்லை ஓடியே போயிடும். பொரியல் சாப்பிடும்போது அது கூடவே சின்ன வெங்காயத்தையும் சின்னதாக நறுக்கி அப்படியே பச்சையாக சாப்பிட்டு வந்தால் நெஞ்சு சளி உடனே கரைஞ்சிரும். நெஞ்சு சளிக்கு தேங்காய் எண்ணெயில் கற்பூரம் சேர்த்து நல்லா காய்ச்சி ஆற வச்சுட்டு அதை நெஞ்சில் தடவினா நெஞ்சு சளி உடனே குணமாகும். தினமும் கொஞ்சமாக தேன் சாப்பிட்டு வந்தாலே சளி பிரச்சனை எட்டியே பார்க்காது. சுத்தமான தேனில் உள்ள வைட்டமின்கள் ஜலதோஷம் வராமல் நம்மளை பாதுகாக்கும். தேன் ஒரு 20 மில்லி அளவுக்கும், இஞ்சி சாறு 20 மில்லி அளவுக்கும், சின்ன வெங்காயத்தோட சாறு 20 மில்லி அளவுக்கும் எடுத்து மூணையும் ஒன்றா கலந்து ஒரு வேளை வீதம் தொடர்ந்து 2 நாளைக்கு சாப்பாட்டுக்கு முன்னாடி குடிச்சிட்டு வந்தால் சளியும் இருமலும் காணாமல் போயிடும். சூடான பசும்பாலில் ஓமம் பொடி ஒரு 10 கிராம் அளவும், மஞ்சள் பொடி ஒரு 20 கிராம் அளவுக்கும், பனங்கற்கண்டு 40 கிராம் அளவுக்கும், மிளகு பொடி ஒரு 10 கிராம், இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து அதில் 5லேருந்து 8 கிராம் வரைக்கும் எடுத்து காலை மாலை வேளையில் சாப்பிட்டு வந்தால் இருமல் இருந்த இடம் தெரியாமல் போயிடும். தும்பை இலையோட சாறு ஒரு 10 மில்லி அளவுக்கும், சின்ன வெங்காயத்தோட சாறு ஒரு 10 மில்லி அளவுக்கும், தேன் ஒரு 5 மில்லி அளவுக்கும் எடுத்து மூணையும் ஒன்றா கலந்து தினமும் 3 வேளை வீதம் உணவுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். சளி அதிகமாக இருந்ததுன்னா மிளகு 1 ஸ்பூன் எடுத்து நெய்யில் வறுத்து அதை பொடி பண்ணி தினமும் 3 வேளை அரை ஸ்பூன் பொடியை சாப்பிட்டு வந்தாலே 2 நாளில் சளி இருமல் நல்லா குணமாயிடும். சளி பிடிச்சி மூக்கு ஒழுக ஆரம்பிச்சிட்டா மிளகை நல்லா இடிச்சிட்டு அதை தூள் பண்ணி தேனில் கலந்து ஒரு 3 முறை தினமும் சாப்பிட்டு வந்தால் உடனே குணமாகும். ஒரு துண்டு சுக்கை தோல் நீக்கி எடுத்துட்டு 1/2 லிட்டர் தண்ணியில் போட்டு சுண்டை காய்ச்சி அதில் பால் சர்க்கரை சேர்த்து காலை மாலை வேளையில் சாப்பிட்டுட்டு வந்தால் மூக்கடைப்பு உடனே சரியாயிடும். 1 டேபிள் ஸ்பூன் ஓமத்தை இடித்து தூள் பண்ணி துணியில் கட்டி வச்சு அதை முகர்ந்து பார்த்தா கூட மூக்கடைப்பு உடனே சரியாகும். சளி இருமலை போக்குறதுக்கு 4-5 பல் பூண்டை 1 டீஸ்பூன் நெய்யில் போட்டு வதக்கி அது சூடாக இருக்கும்போதே அப்படியே சாப்பிட்டுட்டா சளி இருமலுக்கு உடனே நல்ல நிவாரணம் கிடைக்கும். கரைக்கவே முடியாமல் நெஞ்சில் கட்டியிருக்கிற சளியை கரைக்கிறதுக்கு கொள்ளு சூப் குடிக்கலாம். மழைக்காலத்துலேயும் பனிக்காலத்துலேயும் பகல் நேரத்தில் தூதுவளை ரசம் வச்சு சாப்பிட்டா ஜலதோஷமே பிடிக்காது. கற்பூரவள்ளி இலையோட சாறை குடிச்சிட்டு வந்தாலே சளி உடனே குணமாயிடும். தினமும் 1-2 துளசி இலைகளை அப்படியே சாப்பிட்டாலும் சளி பிடிக்காது. தேனையும் இஞ்சி சாறையும் சம அளவு கலந்து சாப்பிட்டுட்டு வந்தால் இருமல், தொண்டை வலி, மார்பு சளி, மூக்கு ஒழுகுதல், மூக்கடைப்பு பிரச்சனைக்கெல்லாம் நல்ல நிவாரணம் உடனடியாக கிடைக்கும். தூதுவளை கீரையை துவையல் செஞ்சு சாப்பிட்டு வந்தால் சளி குணமாயிடும். ஜலதோஷம் வரும்போது தொண்டை வலியும் கூடவே வந்துடும். இதுக்கு இளஞ்சூடான வெந்நீரில் உப்பு போட்டு வாய் கொப்பளிக்கலாம். இது உடனடியாக தொண்டை வலியை குறைச்சி சளியையும் இருமலையும் போக்கிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சளி இருமலுக்கான நான் சொன்ன இந்த 20 விதமான பாட்டி வைத்திய குறிப்புகள் உங்களுக்கு பிடிச்சதுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ.